பார்த்து நானும் அட ஏங்கி ஏங்கி அழுத என்ன எப்படி ஐயா இழுத்து காட்டுக்குள்ளே குழந்தை நீ எப்படி இங்கே இருந்த என கூட்டி வந்து நடந்தோறந்து குறு குருண்டு சிரிச்சே ஓ சிரிப்ப பார்த்து சிந்தை சிதறி போச்சு அது படியில் உடைச்ச செதறு காயாச்சு ஏன் நாக்க சுழட்டி சுழட்டி நல்ல சரணம் போட மறந்தேன் அந்த மேற்கு வாரம் போல இங்கே அழுது சிவந்து கிடந்தேன் பார்த்து பார்த்து பரவசமானே என் சுவாமி பார்த்து பார்த்து பரவசமானே